குழந்தைகள் வந்து நைட்ல தூக்கத்துல வந்து பல் அதிகமா வந்து கடிச்சு தேய்க்கிறது. இதுக்கு பல காரணங்கள் உண்டுங்க. குழந்தைங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் ஆங்ஸைட்டினால வந்துட்டு நைட் டைம்ல வந்து பல்லு வந்து கடிச்சு இந்த மாதிரி கடக்கடன் பல்லு கடிச்சு தேய்க்கலுக்கு வந்துட்டு வேர்ம்ஸ் இருக்கலாம். இது வந்து ஒரு முக்கியமான காரணம். நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி, கால்சியம் அண்ட் மெக்னீஷியம் கண்டென்ட் குறைவா இருக்கு உடம்புல அப்படின்னும் போதும் குழந்தைங்க இந்த மாதிரி பல்ல வந்துட்டு நரன்னு கடிப்பாங்க. டீத் கிரைண்டிங் இன் சில்ட்ரன். குழந்தைகள் வந்து நைட்ல தூக்கத்துல வந்து பல் அதிகமா வந்து கடிச்சு தேய்க்கிறது. இதுக்கு பல காரணங்கள் உண்டுங்க. நமக்கு மட்டும்தான் ஸ்ட்ரெஸ் இருக்குன்னு நினைக்க கூடாது. குழந்தைங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் ஆங்ஸைட்டினால வந்துட்டு நைட் டைம்ல வந்து பல்லு வந்து கடிச்சு இந்த மாதிரி கடக்கடன் பல்லு கடிச்சு தேய்க்கலாம். இல்லை அவங்களுக்கு வந்துட்டு வேர்ம்ஸ் இருக்கலாம். இது வந்து ஒரு முக்கியமான காரணம். இந்த வயிற்றுல புழுக்கள் இருக்குது அப்படின்னா இது வந்து அவங்க நைட் டைமில் தான் அவங்களோட ஆசன வாயில் போய் முட்டையிடும். ஸோ அந்த நமைச்சல் தாங்காமல் கூட பல்லை வந்து அவங்க கடிச்சு தேய்ப்பாங்க. ஸோ இது மாதிரி இருக்குன்னும் போது நீங்கள் உங்கள் பீடியாட்ரிஷியனை கன்சல்ட் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். அவங்க வந்து உங்களுக்கு ஒரு டீவார்மிங் டோஸ் அட்வைஸ் பண்ணுவாங்க. இந்த டீவார்மிங் டோஸ் அட்வைஸ் பண்ணுறாங்கன்னும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த பல் கடிக்கிறதையும் வந்துட்டு குழந்தைங்க வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி, கால்சியம் அண்ட் மெக்னீஷியம் கண்டென்ட் குறைவாக இருக்குது உடம்புல அப்படின்னும் போதும் குழந்தைங்க இந்த மாதிரி பல்ல வந்துட்டு நரன்னு கடிப்பாங்க. இதுக்கு அது வந்து அவங்க நிறைய கீரைகள் அண்ட் பால் இதை எடுக்கும்போது இந்த கண்டிஷன் வந்துட்டு குணமாகும். நான் உங்களுக்கு ஒரு சின்ன டிப்பு கூட கொடுக்க முடியும் இதில். இப்போ நைட் டைமில் வந்து குழந்தைங்க வந்து ஸ்ட்ரெஸ் மூலமாக இதை பண்ணுறாங்க அப்படின்னா நைட் டைமில் நல்லா பேசுங்க குழந்தைகிட்ட, ஒரு ஸ்டோரி ரீட் பண்ணுறதோ இல்லை ஹேவ் அ நைஸ் சேட் வித் யுவர் சைல்டு. அதே மாதிரி வார்ம் கம்ப்ரெஷன் கொடுக்கலாம். ஹாட் பேக்ஸ் வச்சுட்டு ஒரு வார்ம் கம்ப்ரெஷன் கொடுக்குறீங்கன்னும் போது அவங்க தாடைகள் அவங்க மசில்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகும். ஸோ இது மூலமாக அவங்க வந்துட்டு அந்த மாதிரி பல்லு கடிக்கிறத அவாய்ட் பண்ணுவாங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். திஸ் இஸ் டாக்டர் ஜெயலக்ஷ்மி.